நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் ஃப்ளைட்ல போய்கிட்டு இருக்காங்க. அப்ப திடீர்னு அந்த ஃப்ளைட்டோட பைலட்டுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போயிடுறாரு. அதனால ஃப்ளைட் கண்ட்ரோல மீறி போய் கீழே விழுற மாதிரி போய்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம ஹீரோ அந்த பைலட்டை தூக்கி பின்னால வச்சுட்டு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஃப்ளைட்டை ஓட்ட ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் தூரம் போய்கிட்டே இருக்காங்க. திடீர்னு ஃப்ளைட்ல இருக்கிற பெட்ரோல் வேகமா குறையுது. என்னடான்னு பார்த்தா வெளியில ஒரு இடத்துல பெட்ரோல் லீக் ஆகிட்டு இருக்கு. இதை பார்த்த நம்ம ஹீரோ நான் போய் அதை சரி பண்றேன்னு சொல்லிட்டு உடம்புல கயிறு கட்டிக்கிட்டு போய் அதை சரி பண்ணிட்டு வருவாரு. இப்போ எவ்வளவு பெட்ரோல் தான் இருக்குன்னு பார்த்தா வெறும் 10% தான் இருக்கும். பக்கத்துல எங்கேயாவது லேண்டிங் பண்ணலான்னு பார்த்தா இவங்க கடலுக்கு நடுவுல போய்கிட்டு இருப்பாங்க. பக்கத்துல எதுவும் கரையே இல்ல. இப்போ ஃப்ளைட்ல இருக்கிற வெயிட்டான பொருள் எல்லாம் தூக்கி போட்டா இன்னும் கொஞ்சம் தூரம் போலாம்னு சொல்லிட்டு எல்லா பொருளையும் தூக்கி போடுறாங்க. அப்போ வேற வழி இல்லாம அந்த பைலட்டோட பாடியும் வெளியே தூக்கி போட்டுறாங்க. அப்புறம் கொஞ்சம் தூரம் போன உடனே ஒரு சின்ன ஐலாண்ட பாக்குறாங்க. அது கிட்ட போய் லேண்ட் பண்ணலாம்னு பாக்குறதுக்குள்ள ஃப்ளைட்டோட பெட்ரோல் சுத்தமா தீந்து போய் ஃப்ளைட் கடல்லே விழுந்துருது. இவங்களும் கஷ்டப்பட்டு எப்படியோ அந்த கரையில போய் சேர்ந்துடுறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது அது ஐலாண்டே இல்ல, அது ஒரு சின்ன மணல் மேடு. கொஞ்ச நேரத்திலேயே அந்த இடத்துல ஃபுல்லா தண்ணி வந்து மூழ்கிடுது. கடைசியில இவங்க அவ்வளவுதான், நமக்கு வேற வழியே இல்ல, நம்ம செத்து போயிடுவோம்னு நினைச்சுக்கிட்டே இருக்கும்போது அப்ப அந்த பக்கமா வந்த ஒரு போட் இவங்களை காப்பாத்தி கூட்டிட்டு போயிடுது.